வெல்கம் பேக் கைஸ். இன்னைக்கு செஷன்ல நம்ம பைத்தன் ஐடென்டிஃபயர்ஸ் பத்தி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளை ரெப்ரசென்ட் பண்ணிக்க நமக்கு ஒரு ஐடென்டிட்டி தேவை. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ற டேட்டா ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஐடென்டிட்டி தேவை. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வேரியபிள், ஃபங்க்ஷன், கிளாஸ் இல்ல மாடியூல் இல்ல ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை ஐடென்டிஃபை பண்ண யூஸ் பண்ற நேம் தான் ஐடென்டிஃபயர். ஐடென்டிஃபயர்ஸை டிஃபைன் பண்ண ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், என்ன கேரக்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தா ஆல்பபெட்ஸ், டிஜிட்ஸ், அப்புறம் அண்டர்ஸ்கோர் சிம்பிள். செகண்ட், ஐடென்டிஃபயர்ல டிஜிட் யூஸ் பண்ண அலவுட்னாலும் ஐடென்டிஃபயரோட ஸ்டார்டிங்ல யூஸ் பண்ண அலவுட் இல்ல. தேர்ட், ஐடென்டிஃபயர்ஸ் கேஸ் சென்சிட்டிவ். அதாவது ஒரே நேம நம்ம லோவர் கேஸ்ல யூஸ் பண்ணிட்டு அதே நேம அப்பர் கேஸ்ல யூஸ் பண்ணா அது வேற வேற டேட்டாவா தான் ஸ்டோர் ஆகும். அடுத்து, நம்மளால ரிசர்வ்ட் வேர்ட்ஸை ஐடென்டிஃபயர்ஸா யூஸ் பண்ண முடியாது. ரிசர்வ்ட் வேர்ட்ஸ்னா என்னன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். லாஸ்டா, நம்மளால டாலர் சிம்பிளை ஐடென்டிஃபயர்ல யூஸ் பண்ண முடியாது. ஒரு இம்பார்ட்டன்ட் நோட், பைத்தான்ல ஒரு சில டிஃபால்ட்ஸ் இருக்கு. அதாவது ஐடென்டிஃபை முன்னாடி அண்டர்ஸ்கோர் வந்ததுன்னா அது ப்ரொடெக்டட் வேரியபிள்னு அர்த்தம். அதே மாதிரி 2 அண்டர்ஸ்கோர் வந்தா பிரைவேட் வேரியபிள்னு அர்த்தம். ஒரு ஃபங்க்ஷன்ல முன்னாடி பின்னாடி 2 அண்டர்ஸ்கோர் வந்தா அது மேஜிக் மெத்தட்னு அர்த்தம். Thanks for watching guys. அடுத்த வீடியோல பைத்தான் ரிசர்வ் வேர்ட்ஸ் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.